டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் குபோட்டாவுடைய மினி டிராக்டர் மற்றும் ரோட்டாவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் மற்றும் பார்க் கலப்பை இது 4 தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். குபோட்டாவில் B2441 அப்படிங்கிற மாடல் 4-wheel டிரைவிங் வண்டி, ரொட்டவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் மற்றும் பார்க் கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. குபோட்டாவுடைய B2441 அப்படிங்கிற மாடல் வண்டிங்க 4-wheel டிரைவிங் டிராக்டர் தான். வண்டியோட ஃபிட்டிங்கில் டாப்பு பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வந்துடும். வண்டியோட மாடல் 2022 மாடலுங்க. வண்டி டோட்டலாக இது வரைக்கும் 403 மணி நேரம் ஓடி இருக்கு. ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க. வண்டியோட எஃப்சி கரண்ட்டில் தாங்க இருக்குது. ரொட்டவேட்டர் சத்திமானோடைய மினி ரொட்டாவேட்டருங்க, 2023 மாடல் ரொட்டாவேட்டருங்க. அது கூடவே ஒரு பார்க் கலப்பையும் சேர்த்து கொடுத்துறாங்க. பார்க் கலப்பையும் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. ட்ரெய்லரும் பார்த்தீங்கன்னா அந்த மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய ட்ரெய்லரும் சேர்த்து கொடுத்துட்றாங்க. ட்ரெய்லர் புதிய ட்ரெய்லர் தாங்க, யூஸே பண்ணாத ட்ரெய்லர் தான். இது எல்லாமே செட்டாக டிராக்டர், ரொட்டாவேட்டர், பார்க் கலப்பை மற்றும் ட்ரெய்லர் இது 4மே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 7 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. 7 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. எல்லாமே செட்டாக இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. குபோட்டாவுடைய மினி டிராக்டர், சத்திமான் மினி ரொட்டாவேட்டர், பார்க் கலப்பை மற்றும் ட்ரெய்லர் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடி மிதனம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.